அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ பல பேஷண்ட்ஸ் செய்கிற இந்த தவறான உடற்பயிற்சி பற்றி தான். ஒரு 30-40 இயர்ஸ்க்கு முன்னாடியே முன்னாடி குனிஞ்சு இப்படி காலை தொடுற ஒரு உடற்பயிற்சி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய கண்ட்ரீஸில் பேன் பண்ணிட்டாங்க. பட் நம்ம கண்ட்ரியில் இன்னமும் சில பேர் இதை ஒரு உடற்பயிற்சின்னு செஞ்சிட்ருக்காங்க. இப்போ நீங்களே வாக்கிங் போகும்போது கிரவுண்ட்ஸில், பீச்சில், பார்க்கில் பார்த்துருப்பீங்க. இதை ஒரு உடற்பயிற்சின்னு செஞ்சிட்ருப்பாங்க. இது உடம்புக்கு நல்லது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் செய்வாங்க. பட் இதை நிறைய கண்ட்ரீஸில் பேன் பண்ணியாச்சு. நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் டாக்டர்ஸும் சொல்கிறாங்க, ஃப்ரண்ட்டில் குனியக்கூடாது, குனிஞ்சு தரையை தொடுறது இது தவறு அப்படின்னு சொல்கிறாங்கன்றது அவேர்னஸ் நிறைய பேருக்கு இல்லை. இது ஏன் குனியக்கூடாதுன்னா, ஒரு 40 இயர்ஸ் முன்னாடி குனிய சொன்னாங்க. பட் ஆக்சுவலாக குனியும் போது என்ன ஆகுதுன்னா, குறுக்கு மூட்டு அந்த சயாட்டிக் நர்வ் அஃபெக்ட் ஆகுது. முதுகில் 2 எலும்புக்கு நடுவில் அந்த ஸ்பைனில் டிஸ்க்குன்னு சொல்லுவோம். அந்த ஜவ்வு பிதுங்கி வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகுது. இந்த மாதிரி சொல்லிட்டு போகலாம். ஸ்பான்டிலோசிஸ் ப்ராப்ளம் வர சான்ஸ் இருக்குது. இதனால் இது பண்ணக்கூடாது. இது நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறவங்களுக்கும் குறுக்கு வலியை கொடுத்துரும். ஃப்ரண்ட்டில் நம்ம பெண்ட் பண்ணும்போது நம்ம பாடி சென்டர் ஆஃப் கிராவிட்டியோடு தள்ளி போயிடுது. அதனால் அதிகமான ஸ்ட்ரெஸ் முதுகில் இருக்கிற அந்த லம்பார் ஸ்பைனுக்கு, அப்புறம் சேக்ரிக் லெக் ஜாயிண்ட்டுக்கு வருது. சயாட்டிக் நர்வ் அதிகமாக ஸ்ட்ரெச் ஆகுது. இது ஒரு ஏஜுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இன்ஜுரி அதிகமான வலியை கொடுக்குது. ஸோ நாம் ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணுறத ஒரு எக்ஸசைஸாக செய்யக்கூடாது. இப்போது நம்ம டெய்லி ஆக்டிவிட்டீஸில் சில நேரங்களில் குனிஞ்சு ஏதாவது பொருள் எடுக்க வேண்டியிருக்கு. இப்போ தரையில் ஏதாவது பொருள் இருக்குது அப்படின்னா நம்ம குனிஞ்சு எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. வீட்டுக்கு மாப் போடணும், வீடை கூட்டணும், இது எல்லாமே குனிகிற மாதிரி தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்னா, மாப்பு கொஞ்சம் நீளமான மாப்பாக யூஸ் பண்ணிக்கணும். தரையில் ஒரு பொருள் கீழே கிடக்குன்னா அப்போ முன்னாடி குனியக்கூடாது. ஜஸ்ட் ஸ்ட்ரைட்டாக நின்றுட்டு நாம் அப்படியே குத்த வச்சு உட்காந்து அந்த பொருளை எடுத்துக்கணும். இல்லை ஓரளவு கொஞ்சம் டேபிள் மாதிரி இருக்கிற இடத்துல ஒரு பொருளை குனிஞ்சு எடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னா சைடில் குனிஞ்சு அதை எடுத்துக்கலாம். ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணுறப்போ சைடில் குனிஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரி நம்ம குனிஞ்சு பண்ணுற வேலையை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் இந்த டிஸ்க் பல்ஜ் ஆன பேஷண்ட்ஸுக்கு, சயாட்டிக்காக உள்ள பேஷண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பெண்டிங்கை இப்படி கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுப்போம். ஸோ ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.